பொதுவா பறவைகள்லயே வித்தியாசமான பறவை எதுன்னு கேட்டா கண்டிப்பா ஆந்தைன்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம தூங்கும்போது அதுங்க முழிச்சிட்டு இருக்கும், நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போது அதுங்க தூங்கிட்டு இருக்கும். இதனாலேயே நம்மள நிறைய பேர் ஆந்தைய பார்க்கறதே ஒரு அரிதான விஷயமா இருக்கு. இதுல அந்த ஆந்தை தும்புறத பார்த்திருக்கீங்களான்னு கேட்டா கண்டிப்பா நம்மளோட பதில் இல்லன்றதா தான் இருக்கும். ஸோ இதை நினைச்சு நம்ம கவலைப்பட வேணாம். ஏன்னா இப்போ ஆந்தை தும்புறத நாம பார்க்க போறோம். ஜப்பான் நாட்டை சேர்ந்த இந்த மீனோட பேரு பஃபர் ஃபிஷ். இது தன்னோட ஆப்போசிட் ஜெண்டரை அட்ராக்ட் பண்றதுக்காக கடலோட ஆழமான பகுதிக்கு போய் அங்க இருக்க மணல்ல தன்னோட உடம்ப வச்சு ஒன்னு வரையும். அதுக்கு பேரு மண்டலா ஆர்ட்னு சொல்லுவாங்க. அதை நீங்களே பாருங்க.